அரக்கோணத்துல 76 முறை ஒருத்தர் ரத்த தானம் செய்திருக்காருன்னா நம்ப முடியுதா? அரக்கோணத்தை சேர்ந்த ராம் சுரேஷனா 76 முறையும் சுரேஷனா 75 முறையும் ரத்த தானம் செய்திருக்காங்க. இன்னைக்கு சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில உலக ரத்த தானம் செய்பவர்கள் தினத்தை முன்னிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஐயா தலைமையில ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட ரத்த தானம் செய்தவர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடந்தது. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துல 3 தேர்ந்தெடுத்தாங்க. அதுல அரக்கோணத்துல இருந்து 2 பேர். ஒருத்தர் 76 முறை ராம் சுரேஷ் அண்ணா ரத்த தானம் செய்திருக்கிறாரு. சுரேஷ் அண்ணா 75 முறை ரத்த தானம் செய்திருக்கிறார். ரொம்பவே ஆச்சரியமாவும் ரொம்ப பெருமையாவும் இருக்கு. ஏன்னா ரத்த தானம் அப்படின்றது தானத்திலேயே சிறந்த தானம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அந்த மிகச்சிறந்த தானத்தை இத்தனை முறை செய்து நிறைய உயிர்களை காப்பாற்ற உதவிகரமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை நம்ம கமெண்ட்ல சொல்லிடுவோம். நாமளும் அப்பப்போ முடிந்த அளவு ரத்த தானம் செய்யலாம். பல உயிர்களை காப்பாற்ற உதவிகரமாக இருக்கலாம். அப்படியே அரக்கோணத்தை பத்தின மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு அன்புடன் அரக்கோணம் இன்ஸ்டாகிராம் பேஜையும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.